மக்களே, நம்மளோட கடைக்குட்டி சிங்கம் ஃபுட் கிராக் ஆயில், பாத வெடிப்பு எண்ணெய், கால் பாத வெடிப்பு எண்ணெய். இந்த ஆயிலை பாதங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும், டெமோ வீடியோஸ் இருந்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் நிறைய பேர் இன்னும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 3 to 4 hours ரெஸ்ட் கிடைக்குது, படுத்து தான் இருக்க போகிறேன், ஒர்க்கெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது அந்த டைமுக்கு ஒரு 20 ml எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 20 ml, சரியா? தேன் மாதிரி இருக்குங்க கலர். பூக்களும் ஆலோவேரா ஜெல் மட்டும்தான் இந்த ஆயிலில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃபுட்டே பாருங்களேன் எவ்வளோ ட்ரையாக இருக்குது. ஏன்னா சரியான ஹீட் உடம்பு, தண்ணி குடிச்சிட்டு மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். இந்த ஆயில் வச்சு அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் இந்த அளவுக்கு என்னால் மெயின்டைன் பண்ண முடியும். இந்த கிராக்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு இல்லாமல் இருக்கணும், சரிங்களா? மண் அழுக்கோடவெல்லாம் இந்த ஆயில் வச்சா அது ஒர்க் அவுட் ஆகாது. நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டு கழுவிட்டு நான் நைட் டைம் தான் அப்ளை பண்ணுவேன். கொஞ்சம் அப்போ தான் எனக்கு ஃப்ரீ. ரெஸ்ட் ரூம் போகும்போதெல்லாம் கவனம், இந்த கிராக்லாம் ஆயில் நல்லா உள்ளே போகணுங்க, சரியா? சும்மா தூண்டு தூண்டெல்லாம் வைக்கக்கூடாது. நல்லா ஆயில் உள்ளே போகிற அளவுக்கு நிறைய வச்சுட்டு நல்ல ஒரு மசாஜ். நல்ல ரெஸ்ட்டில் இருக்கணும், படுக்கிறதுக்கு முன்னாடி தான் இது பெஸ்ட்டு டைம், ஓகேவா? பலப்பலான மினுமினு சாஃப்டான உங்களோட பாதங்களுக்கு நம்மளோட ஃபுட் கிராக் ஆயில் புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கேன். ஸ்டே ஹெல்தி.